எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது டிஎன்பிஎஸ்சி ஜெனரல் ஸ்டடீஸ், அதாவது தமிழ்நாடு பற்றிய ஒரு 30 கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். 30 வினாவிடைகள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வினாவிடைகள். இதில் ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இப்போ நேரடியாக காணொளிக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, தமிழ்நாட்டின் பரப்பளவு எத்தனை லட்சம் சதுர கிலோமீட்டர்? தமிழ்நாட்டின் பரப்பளவு எத்தனை லட்சம் சதுர கிலோமீட்டர்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி, 1.3 லட்சம் சதுர கிலோமீட்டர். இந்தியாவில் பரப்பளவை பொறுத்து தமிழ்நாடு எத்தனையாவது மாநிலம்? இந்தியாவில் பரப்பளவை பொறுத்து தமிழ்நாடு எத்தனையாவது மாநிலம்? 10வது மாநிலம். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை எவ்வளவு? 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை 7.21 கோடி. 4வது கேள்வி, இந்தியாவில் மக்கள் தொகையை பொறுத்து தமிழ்நாடு எத்தனையாவது பெரிய மாநிலம்? 6வது பெரிய மாநிலம். இந்தியாவில் மக்கள் தொகையை பொறுத்து தமிழ்நாடு 6வது பெரிய மாநிலம். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளவு? சதுர கிலோமீட்டருக்கு 550 பேர். அதாவது 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி. இப்போ அதிகமாக இருக்கும். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் எழுத்தறிவு சதவீதம் எவ்வளவு? 80.33%. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் எழுத்தறிவு சதவீதம் 80.33%. தமிழ்நாட்டின் தற்போதைய பாலின விகிதம் யாது? 1000 ஆண்களுக்கு 996 பெண்கள். இதாவது தற்போதைய பாலின விகிதம். அடுத்து 8வது கேள்வி, தமிழ்நாட்டின் கடற்கரையின் மொத்த நீளம் எவ்வளவு? தமிழ்நாட்டின் கடற்கரையின் மொத்த நீளம் 1076 கிலோமீட்டர். 1076 கிலோமீட்டர். சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் பெற்ற நாள் எது? சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் பெற்ற நாள் எது? இதுக்கு சரியான விடை 14/1/1969. தமிழ்நாடு அரசு சின்னமாக ஆண்டாள் கோவில் எங்குள்ளது? தமிழ்நாடு அரசு சின்னமாக ஆண்டாள் கோயில் எங்கு உள்ளது? இதுக்கு சரியான விடை ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர். தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? தமிழ்நாட்டின் மாநில பறவை மரகதப்புறா. மரகதப்புறா. தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு கபடி. தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு கபடி. தமிழ்நாட்டின் மாநில மலர் எது? தமிழ்நாட்டின் மாநில மலர் செங்காந்தல் மலர். செங்காந்தல் மலர். தமிழ்நாட்டின் மாநில மரம். தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். பனைமரம். தமிழ்நாட்டின் மாநில பழம் எது? பலாப்பழம். பலாப்பழம். 16. தமிழ்நாட்டின் மாநில நடனம். தமிழ்நாட்டின் மாநில நடனம் பரதநாட்டியம். பரதநாட்டியம். களப்பிரர்கள் எந்த நூற்றாண்டின் முற்பகுதியில் தமிழகத்தை ஆண்டதாக கருதப்படுகிறது? களப்பிரர்கள் எந்த நூற்றாண்டின் முற்பகுதியில் தமிழகத்தை ஆண்டதாக கருதப்படுகிறது? இதுக்கு சரியான விடை கிபி 4ஆம் நூற்றாண்டு. கிபி 4ஆம் நூற்றாண்டு.
யுனெஸ்கோவின் பாரம்பரிய களமான மாமல்லபுர கடற்கரை கோவில் பல்லவர்களால் எந்த ஆண்டு கட்டப்பட்டது? இதுக்கு சரியான விடை கிபி 8ஆம் நூற்றாண்டு. கிபி 8ஆம் நூற்றாண்டு. பல்லவ சாம்ராஜ்யத்தின் கடைசி மன்னன் யார்? பல்லவ சாம்ராஜ்யத்தின் கடைசி மன்னன் அபராஜிதன். அபராஜிதன். கிபி 9ஆம் நூற்றாண்டின் கடைசியில் ஆதித்ய சோழனால் தோற்கடிக்கப்பட்ட பல்லவ மன்னன் யார்? கிபி 9ஆம் நூற்றாண்டில் கடைசியில் ஆதித்ய சோழனால் தோற்கடிக்கப்பட்ட பல்லவ மன்னன் யார்? இதுக்கு சரியான விடை அபராஜிதன். அபராஜிதன். அடுத்து 21. தமிழ்தாய் வாழ்த்து தமிழக அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எது? தமிழ்தாய் வாழ்த்து தமிழக அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் 11/3/1970. தமிழ்தாய் வாழ்த்து தமிழக அரசால் தமிழ் மாநில பாடலாக அறிவிக்கப்பட்ட நாள் எது? இதுக்கு சரியான விடை 17/12/2021. நீராறும் கடலுடுத்த பாடல் எங்கு கடவுள் வாழ்த்தாக பாடப்பட்டு வந்தது? இதுக்கு சரியான விடை கரந்தை தமிழ்ச்சங்கத்தில். கரந்தை தமிழ்ச்சங்கம். தமிழ்தாய் வாழ்த்து பாடலை எழுதியவர் யார்? தமிழ்தாய் வாழ்த்து பாடலை எழுதியவர் யார்? பே. சுந்தரனார். பே. சுந்தரனார். புகழ்பெற்ற நாடக நூலான மனோன்மணியம் எந்த வருடம் வெளியிடப்பட்டது? புகழ்பெற்ற நாடக நூலான மனோன்மணியம் எந்த வருடம் வெளியிடப்பட்டது? 1891. தமிழ்தாய் வாழ்த்திற்கு இசையமைத்தவர் யார்? தமிழ்தாய் வாழ்த்திற்கு இசையமைத்தவர் மாசு விஸ்வநாதன். தமிழ்நாடு அரசு சின்னத்தில் எழுதப்பட்டிருக்கும் வாசகம் எது? தமிழ்நாடு அரசு சின்னத்தில் எழுதப்பட்டிருக்கும் வாசகம் எது? இதுக்கு சரியான விடை வாய்மையே வெல்லும். வாய்மையே வெல்லும். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு வரையாடு. வரையாடு. தமிழக அரசின் நாட்காட்டியாக திருவள்ளுவர் நாட்காட்டி எந்த வருடம் நடைமுறைக்கு வந்தது? தமிழக அரசின் நாட்காட்டியாக திருவள்ளுவர் நாட்காட்டி எந்த வருடம் நடைமுறைக்கு வந்தது? இதுக்கு சரியான விடை 1972. 1972. நாம் பயன்படுத்தும் கிரிகேரியன் நாட்காட்டியுடன் எத்தனை வருடங்களை கூட்டினால் திருவள்ளுவர் நாட்காட்டி கிடைக்கும்? 31. நாம் பயன்படுத்தும் கிரிகேரியன் நாட்காட்டியுடன் எத்தனை வருடங்களை கூட்டினால் திருவள்ளுவர் நாட்காட்டி கிடைக்கும்? 31. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது ஜென்ரல் ஸ்டடீஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பற்றின ஒரு 30 கேள்வி, சிறப்பு கேள்வி. இந்த காணொளி வந்து அனைத்து விதமான தேர்வுக்கும் மிக மிக முக்கியமானது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி இதுவரைக்கும் நம்ம வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் தமிழ் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.